ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவைமிக்கா சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ரவா எக்லெஸ் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேக் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஒரு சாஃப்டான ஃப்ளஃபியான ஒரு கேக் ரெசிபி இது. அதுவும் முட்டை சேர்க்காமல் இவ்வளோ சாஃப்டாக ஒரு கேக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு 1 கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். இது நார்மலான ரவை தான். இதை நான் வறுக்கலாம் இல்லை, அப்படியே எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அதை வந்து எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரவையை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரவையை வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்க முடியாது, இந்த அளவுக்கு அரைச்சா போதுமானது. இதை வந்து ஒரு பவுலில் இப்போ மாற்றிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுடுங்க. இப்போது அதே மிக்ஸி ஜாரில் 1/2 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரையும் நல்லா பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரையை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சிட்டு அதையும் அந்த ரவை கூடவே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு பக்கமாக வச்சுடுங்க. இப்போது இந்த கலவை கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் மைதா சேர்த்துருக்கேன். அப்புறம் 1/2 கப் அளவு தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3/4 கப் அளவு வந்து காய்ச்சி நல்லா ஆற வச்சா பால் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் 1/4 கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து செய்ய போகிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை விஸ்கு வச்சோ நல்லா கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா வந்து கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு இங்கே பாருங்கள் நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு எடுத்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து காஃபி பவுடர், எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிடுங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துடுங்க. இந்த அளவுக்கு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இதையும் ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம கேக்குக்கான ட்ரே வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கேக் ட்ரே என்கிட்ட இல்லை, நான் இந்த பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் இதுவே வேறு எந்த பாத்திரமாக இருந்தாலும் நல்லா அடி கனமாக இருக்கிற பாத்திரமாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. பாத்திரம் ஃபுல்லாக பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லா மைதாவை எடுத்து இதில் சேர்த்துடுங்க. மைதா இல்லை கோதுமை நீ எது வேணாலும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி அந்த ஆயில் எங்கே இருக்கோ அதெல்லாம் படுற மாதிரி நல்லா சேர்த்துக்குங்க. இது எதுக்காகனா நான் வந்து பட்டர் ஷீட் வந்து யூஸ் பண்ணல, இது வந்து பட்டர் ஷீட் மாதிரி யூஸ் ஆகும். அதுக்காக தான் நான் இப்படி ரெடி பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி படுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு பாருங்கள் 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த கேக் பேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது. இந்த அளவு கட்டியாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா காஃபி பவுடர், அதை வந்து இது கூட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஸ்வீட்டுக்காக கோகோ பவுடர் இல்லைனா பிஸ்கெட், சாக்லேட் பிஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் நல்லா வந்து தூள் பண்ணிவிட்டு ஜல்லடை போட்டு ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டேரி மில்க் சாக்லேட் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் வச்சு மெல்ட்டு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் அதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட், ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு, அப்புறம் வந்து ஈனோ வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் பேக்கிங் சோடா ஒரு 1/2 டீஸ்பூன் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஈனோ சேர்த்ததுனால நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உப்பி வருது. இதில் வந்து நீங்கள் பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஈனோ சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த மிக்ஸை வந்து அப்படியே நம்ம கேக் ட்ரேக்கு வந்து மாற்றிடலாம். எல்லாத்தையும் நல்லா மாற்றிட்டு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் இதில் ஏர் பபிள்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது எல்லாம் க்ளோஸ் ஆகிட்டு கேக் வந்து நமக்கு லெவலாக வரும். அதுக்காக தான் இப்படி தட்டிக்கிறது. இப்போ வந்து கேக்கை வந்து வேக வைக்கிறதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து ஸ்டாண்டை வச்சுடுங்க. அப்படி இல்லைனா நீங்கள் 2 கப் அளவு சால்ட்டு கூட வச்சுட்டு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த கேக்கை எடுத்து அதுக்கு மேலே வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நான் பாதாம் வந்து இந்தமாரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மேலே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. அதுக்கு மேலேயும் அந்த வானல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் ஆகட்டும். அப்புறம் 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு
இந்த மாதிரி ஒரு நைஃபை வச்சு பார்க்கும்போது கேக் வந்து ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளோட கேக் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். எடுத்து அப்படியே ஆற வச்சுடுங்க. கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தி விட்டு சுற்றி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டை மேலே வச்சுட்டு இப்படி வந்து கவுத்துட்டு மேலே வந்து லைட்டாக இப்படி டேப் பண்ணுங்கள். பண்ணும்போது கேக் வந்து கீழே வந்துடும். அதை வந்து இப்படி திருப்பி எடுத்து வச்சுட்டா நம்மளோட சூப்பரான பான்ஸ் ப்ளஃபியான கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து எக்லெஸ் இல்லாமல் நம்ம செய்கிறோம், எக் எதுவும் சேர்க்கல, அதனால இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கேக் ரவையை வச்சு செஞ்சது அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக் வந்து நீங்கள் பர்த்டே கேக்காக கூட ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் பாய்.